ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு யஷர் சேனல். போன வீடியோ ரொம்ப லென்த்தாக இருந்ததா நிறையா கமெண்ட் பார்த்தேன். அதே மாதிரி எனக்கு என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. அதனால் இந்த தடவை வீடியோ கொஞ்சம் சின்னதாகவே பண்ணலான்னு சொல்லிட்டு என்னோடய சாட்டர்டே டோட்டல் ரொட்டீன் விலாக் நான் போட போகிறேன். இதில் நான் இப்போ படிச்சுட்ருக்கிற ஆன்லைன் கோர்ஸில் டயபெட்டிக்ஸ் அண்டு நியூட்ரிஷனல் அண்டு பீடியாட்ரிக் நியூட்ரிஷன் 2 கோர்ஸ் படிச்சுட்ருக்கேன். அதோட சில டிப்ஸை இனி வர்ற எல்லா வீடியோஸ்லேயும் பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். காலையில் இப்படி தாங்க இருந்துச்சு பார்த்தீங்களா. அப்போ தான் விடிகிற ஸ்டேஜு. காலையில் இந்த மாதிரி என்றைக்காவது ஒரு நாள் ஹஸ்பண்ட் வீட்டில் சாப்பிடுவாங்க. அவர் டிரைவர், அதனால் சீக்கிரம் கிளம்பி போயிடுவாங்க. அதனால் என்றைக்காவது ஒரு நாளைக்கு நான் சீக்கிரம் எழுந்திரிச்சு சமைக்க ஸ்டார்ட் பண்ணிடுவேன். சாப்பாடு ரெடி ஆகிட்டு இருந்துச்சு. பருப்பு குக்கரில் வச்சுட்டேன். இப்போ இந்த சைடு பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் தொக்குக்காக, கத்திரிக்காய் கிரேவி தொக்கு எனிதிங், அதுக்கு நான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இப்போ கத்திரிக்காய் தொக்குக்காக பார்த்திங்கன்னா பூண்டு ஒரு 3 பல் பூண்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். அதோட வெங்காயத்தை நல்லா ஸ்லைஸ் பண்ணி போட்டுக்கிட்டேன். அடுத்து பச்சை மிளகாய், அதை நல்லா கீறி வச்சுக்கிட்டேன். கத்திரிக்காய் இந்த மாதிரி சூத்தையாக இருந்தால் இதை மட்டும் எடுத்துட்டு நல்லா ஒரு 4 பீஸ் வர்ற மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஒல்லியாக சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். எப்படி செய்கிறேன்றதை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கடாய் எடுத்து அதில் எண்ணெய் ஊற்றிட்டு உளுத்தம்பருப்பு பொரிஞ்ச பிறகு கடுகு போட்டு, அடுத்து பச்சை மிளகாயும் போட்டுடணும். போட்டு லைட்டாக பொரிஞ்சு வர்றப்பயே பூண்டையும் போட்டுட்டு கருவேப்பிலை போட்டு நல்லா லைட்டாக வதக்கி விட்டுக்கணும். அடுத்து அந்த கத்திரிக்காயும் அந்த எண்ணெய் இருக்கிறப்பயே போட்டு வதக்கிட்டு நம்ம வீட்டு மசாலா, மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் புளிக்கரைசல், லைட்டாக புளிக்கரைசல் போட்டு ஊற்றிட்டு நல்லா கிண்டணுன்னா இந்த மாதிரி வந்துடும். பாருங்கள், நல்லா கிரேவி மாதிரி வந்துடும். அவ்வளோதாங்க, கத்திரிக்காய் ரெடி. இப்போ என்னென்ன பண்ணுன்றது பார்க்கலாம். சாப்பாடு, அடுத்து கத்திரிக்காய் தொக்கு, அடுத்து பருப்பு. வாங்க நான் என்னென்ன செடிலாம் வளர்க்குறேன்றதை காட்டுறேன். இப்போ இந்த தர்மாக்கோல் பேக்கிங் பாக்ஸ் வந்துச்சு. அந்த பாக்ஸில் பார்த்திங்கன்னா கொத்தமல்லி போட்டு வச்சுருக்கேன். கடையில் வாங்கின மல்லி இலை தான். அந்த வேரை மட்டும் கட் பண்ணிவிட்டு அப்படியே வச்சேன். அது வந்துருச்சு. 3 நாள் தான் வந்துருச்சு, நம்ப மாட்டிங்க. அடுத்து இது புதினா அந்த ஆஞ்சி வச்சதில் அந்த ஸ்டெம் மட்டும் இருக்கும்ல, அதை மட்டும் எடுத்து சும்மா தான் மண்ணில் போட்டு வச்சேன். அதுவுமே நல்லா வந்துருச்சு. இங்கே பாருங்கள், கொத்தமல்லி நல்லா வந்துருச்சு. இப்போ இந்த சைடு பார்த்திங்கன்னா பின்னாடி க்ரீனாக இருக்குல்ல, அது ஃபுல்லாமே ரெட் கோவாவோட சின்ன சின்ன சிப்ளிங்ஸ் பிளான்ட்டு. அது எப்படின்னா அதுக்கு மேலே தான் கொய்யா மரம் இருக்குது. அதை அணிலெலாம் சாப்பிட்டு செஞ்சு போட்டு அந்த மாதிரி நிறையா கொய்யா செடி வந்துருச்சு, குட்டி குட்டி செடியாமல். நான் எல்லாத்தையுமே பொத்தி பாதுகாத்து வச்சிட்ருக்கேன். வேறு இடத்துல இனிமேல் தான் எடுத்து நட்டு வைக்கணும். அதே மாதிரி யாராவது கேட்டால் தந்துடலான் இருக்கேன். இதுக்கும் தண்ணி ஊற்றியாச்சு. நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, ஒரு வாட்டர் பாட்டிலில் நம்ம சேஃப்டி பின் போடுவோம்ல, அந்த பின்னை எடுத்து ஹீட் பண்ணி லைட்டாக சின்ன சின்ன ஹோல்ஸை போட்டுக்கிட்டேன். அப்போ தான் ரொம்ப ஃபோர்ஸாக வராது. இது பார்த்திங்கன்னா வேப்ப மரத்துக்கு கீழே நாங்கள் எரிச்ச சாம்பல்லாம் போட்டு வச்சுருக்கோம். ஏன்னா அப்படி போட்டால் தான் அந்த அட்டை வேறு எதுவும் பூச்சி வராமல் இருக்கும். அது உரம் மாதிரி வேறு, அதனால் போட்டு வச்சுருக்கேன். இது வேப்ப மரம் இப்போ தான் வந்துட்டுருக்கு. நல்லா கிட்டத்தட்ட என் ஹைட்டுக்கு இருக்கும். இது பார்த்திங்களா, நல்லா வேப்பம் கொழுந்துலாம் வந்துருச்சு. இன்னும் எப்படியும் ஒரு 2-3 இயர்ஸில் கொஞ்சம் பெரிய மரமாயிரும். நம்ம கீழே மட்டும் தண்ணி ஊற்றணுன்னு அவசியம் கிடையாது, மேலேயும் ஊற்றணும். ஏன்னா லீவ்ஸ்லேயும் நல்லா தண்ணி தேவை. நம்ம கீழே மட்டும் ஊற்றினா போதும், அதை எடுத்துகிட்டு வந்துடும்ன்றது கிடையாது, மேலேயும் ஊற்றணும். இப்போ இது இந்த சாட்டர்டே தான் வச்சேன். மாமரம் அங்கே புதருக்குள்ளே போன வருஷம் சாப்பிட்டு போட்ட கொட்டையிலேருந்து வந்துருந்துச்சு. அதனால் எடுத்துகிட்டு இது இந்த சைடு வச்சுட்டேன். அவ்வளோதாங்க, முடிஞ்சு. இதுக்கப்புறம் சில நியூட்ரிஷ்னல் டிப்ஸ் பார்க்கலாம்.
நான் வந்து லஞ்சுக்கு ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட்டேன், வெஜ் ஃப்ரைட் ரைஸ். இது தாங்க ரெயின்போ டயட்னு சொல்லுவாங்க. நீங்கள் டக்குன்னு வந்து வெயிட் குறையிறதுனால எந்த ஒரு யூஸ்மே கிடையாது. கிராஜுவலி நீங்கள் வந்து வெயிட் குறைஞ்சிட்டே வரணும். நீங்கள் வந்து உங்கள் பிளேட்டிங்கை 3 பார்ட்டிஷன்ஸாக பிரிச்சுக்கலாம். எப்படின்னா வெஜிடேபிள், ஃபைபர், ப்ரோட்டீன் இந்த மாதிரி பிரிச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் ஈஸியாக வெயிட் லாஸ் பண்ணலாம் அண்டு ஜாலியாகவும் வெயிட் லாஸ் பண்ணலாம். லாஸ்ட்டு நீங்கள் ஒரு சின்ன கிளிப்பிங்ஸ் பார்க்க போகிறீங்க. ஹோப் நீங்கள் எல்லோரும் இந்த வீடியோவை என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க. எஷ்யூர் சேனல். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.